வணக்கம் சுமதி சமையல். இன்னைக்கு மலைக்கு ஏற்ற ஒரு சுக்குமல்லி காஃபி வைக்க போகிறோம். கொத்தமல்லி விதை போட்டுக்கிறேன்ப்பா. ஏலக்காய் வச்சுருந்தோம்ல, அந்த ஏலக்காவை போட்டுக்கலாம். இந்த மிளகு ஒரு 1/2 ஸ்பூன் வச்சுருந்தேன்ல, அதையும் போட்டுக்கலாம். சுக்கு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டு வறுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கொதி வச்சுக்குவோம். இப்போ ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சுப்பா. சுக்குமல்லி காஃபி நான் நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். வடிகட்டுற காஃபி தூள், எந்த காஃபி தூளாக இருந்தாலும் லைட்டாக அப்படி போட்டால் அந்த வாசம் இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.